ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பாக்சிங் வீடியோ நம்பர் 15 பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுற ப்ராடக்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட்டில் ரீசெண்டாக நான் ஒரு டாப் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது டாப் சொல்ல முடியாது, அது ஒரு அனார்கலி மாடல், அனார்கலி வித் அம்பர்லா மாதிரி அதோட டைப்பு. ஸோ அதை நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதை தான் நான் உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது தாங்க அந்த டாப்பு. நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன். ஸோ இதாங்க அந்த டாப்பு. அந்த டாப் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 3/4 ஹேண்டு வித் நெக்கில் வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் மாடல் வரும். மேலே அனார்கலி மாதிரி, கீழே வந்துட்டு அம்பர்லா மாதிரி கொஞ்சம் ப்ராடாகவே இருக்குது. ஸோ இதுதான் அந்த டாப்பு. இவ்வளோ லென்த் இருக்குது உங்களுக்கு. இந்த இதில் இருந்துட்டு இவ்வளோ லென்த் இருக்குது, இவ்வளோ லென்த் உங்களுக்கு. ஸோ அந்த டாப்போட ஃபுல் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. உண்மையாகவே இந்த டாப் வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.